அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்து டிராக்டர் மற்றும் பேலர் இந்த இரண்டுமே வந்து செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனைக்கில் பார்க்க போகிற டிராக்டரோட பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜான் டியரில் 5050D அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் வந்து என்னென்னா 2017 மாடல் டிராக்டருங்க. டோட்டலாக வந்து எவ்வளோ மணி நேரம் வந்து டிராக்டர் வந்து ரன் ஆகிருக்குன்னா 2800 மணி நேரம் வந்து டிராக்டர் வந்து ரன் ஆகிருக்குங்க. இந்த டிராக்டரில் ஃபிட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன வந்து கொடுக்குறாங்கன்னா டாப்பு, பம்பரு, ஹூக்கு பெட்டு இது எல்லாமே ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததான் நம்பர் ஆஃப் தி ஓனர்ஸ்னு பார்க்க போகும்போது எத்தனை ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் டிராக்டர் தாங்க. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா TN 77 ரெஜிஸ்ட்ரேஷன் டிராக்டருங்க. வண்டியோட புக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட கிளச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12 கிளச்சுங்க. பிரேக்ஸ்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக்ஸுங்க. அடுத்ததாக ஸ்டேரிங் டைப்புன்னு பார்க்க போகும்போது உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் வந்து இந்த டிராக்டரில் வந்து இருக்குங்க. அடுத்ததாக டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் ரியர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்க டயர்ஸ் தாங்க. அடுத்ததாக பேலரோட விவரம் பற்றி பார்ப்பாங்க. பேலர் பார்த்திங்கன்னா ஆம்பல் பேலருங்க. இந்த பேலரோட மாடல் ஆஃப் தி இயர் என்னென்னா 2019 தாங்க இந்த பேலரை வந்து எடுத்திருக்காங்க. இந்த டிராக்டர் மற்றும் பேலர் இரண்டுக்குமே செட்டாக வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா 7 லட்சம் ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 7 லட்சம் ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை வந்து நேரில் பார்த்து பேசியில் சற்று வந்து விலை குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் மற்றும் பேலர் இரண்டுமே இருக்கிற இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தலைவாசல் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறாங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அவங்க இருக்காங்களான்னு கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு வந்து டிராக்டர் வந்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாங்க. போகிறக்கு முன்னாடி நீங்கள் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக எந்த பிளேஸில் வண்டி இருக்குன்னு நீங்கள் வந்து ஓனர்கிட்ட கேட்டு போய்க்கிங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்ற உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.